மணக்க மணக்க மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இங்கே நான் மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட் மீன் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இங்கே நான் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, கூடவே ஒரு தண்டு கருவேப்பிலை. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு கூடவே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து அது கூடவே பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இங்கே சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். நாம் இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தக்காளியும் சேர்த்துட்டோம். இது இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். இதில் இப்போ நம்ம 1 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், நான் இங்கே காஷ்மீரி சில்லி தாங்க எடுத்திருக்கேன், அப்புறம் 2 டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதிலே 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன் தண்ணி ஆட் பண்ணுறேன்னா அடி பிடிச்சிடக்கூடாது இல்லையா? இது கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டும். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துப்போம். நான் இங்கே புளி தண்ணியோடு சேர்த்து 3 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போமா? மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கொதி வந்துடுச்சு. மீன் குழம்புக்கான டேஸ்ட்டே நல்லா மீன் குழம்பு கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீன் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம மீன் குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. நம்ம இப்போ இதில் மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம நல்லா கொதிக்க விட தேவையில்லை. ஒரு 2 கொதி வந்தாலே போதும். இல்லைன்னா மீன் ஃபுல்லாகவே உடைஞ்சிடும். மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது இப்போ கொதிக்கட்டும். மீன் குழம்பு இப்போ கொதித்து வந்துடுச்சு. சுட சுட சாதத்தில் சாப்பிட்டு பார்க்கணும், வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம மீன் குழம்பு ரெடி ஆச்சு. எப்படி பார்த்துடலாமா? தேங்க்யூ.